ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கேட்ஜெட் பார்க்க போகிறோம். A005 அப்படிங்கிற ஒரு வயர்லெஸ் ப்ளூடூத் டிவைஸ் ஸ்பீக்கர். ஸோ இதை வந்து ஜஸ்ட் ஆன் பண்ணி பார்ப்போம். ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆகும். ப்ளூடூத் மோட். இது நான் ஆல்ரெடி லேப்டாப்ஸில் கனெக்ட் பண்ணிட்டேன். ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகிட்டு ஏற்கனவே பேர் பண்ணியிருந்ததுனால. ஸோ சவுண்ட் செக் பண்ணி பார்க்கலாம். From इतना सारा I became this सारा. मेरे अपने reasons थे. You'll have yours. Priyanka. And Yakut and Kobe shirts and trousers. இதோட சவுண்டு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மெமரி கார்டு போடுற ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் யூஎஸ்பி கேட்ஜு இது பண்ணுறது, அது இல்லாமல் சார்ஜிங். ஸோ பில்டு குவாலிட்டி நல்லாயிருக்கு. உண்மையிலே ரொம்ப டிஸ்டன்ஸும் நல்லா, ஃப்ரீக்வன்சியும் நல்லாயிருக்கு.